நீங்கள் காசியில் பார்க்குறீங்க, ஒரு இடத்துலையும் பல ஆயிரம் லிங்கங்கள் இருக்குது. காலை வைக்கிற இடம்லாம் லிங்கம் தான். இதுதான் காசி விஸ்வநாதர் கோயில். உள்ளே எடுக்க முடியாது, நான் வெளியில் எடுக்கிறேன். ஓம் நம சிவாய, ஹர் மகாதேவ். நீங்கள் பார்க்குறது அன்னபூர்ணி காசி அன்னபூர்ணியை பார்க்குறீங்க. கோயில் உள்ளே எடுக்க முடியாது, கொஞ்சம் வெளியிலேருந்து எடுக்கிறேன். இதுவே எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓம் நம சிவாய. எவ்வளோ சிறப்பான ஒரு பழமையான அன்னபூர்ணி கோயில் இது. அன்பே சிவம், ஹர் மகாதேவ். அன்னபூர்ணியை பார்க்குறீங்க. உங்களுக்காக அன்னபூர்ணியில் நான் சுற்றி வர போகிறேன். அந்த வீடியோவை இப்படியே எடுத்துன்னு வாங்க, லைனாக அப்படி போயின்னு இருக்கிறேன். வாங்க, அன்பே சிவம்.